எங்கடா கிடச்சிது இவ்வளோ பெரிய தெர்மோக்கல் உங்களுக்கு? எங்கே தான் இருக்குது வீடு பார்த்து அது சார் வீட்டுக்குள்ளே வீட்டுக்குள்ளே வரல கேட்குதா இல்லையா? எங்கே இருக்கீங்க? வீட்டுக்குள்ளே வரல, கிட்ட வரைக்கும் வந்துச்சு, ஒரு இன்ச்சு 1.5 இன்ச்சுக்கு வந்துச்சு, அதோட நின்றுச்சு. ஆமாம், அதனால தப்பிச்சோம். ஆமாம், நம்ம வீட்டை விட்டு வெளில போக முடியாது, ஏரியா விட்டு வெளில போக முடியாது. பால் வேணுமா? பால் வேணுமா?